fire alarm. Start, battery, keyboard starter, buzzer. All of you understand? Right now, ஞாபகம் வச்சுக்க எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். Using the material. Battery one, keyboard starter one, and buzzer. Wire or meter. The positive கொண்டு வந்தா நெகட்டிவ் கொண்டு போய் டைரக்ட்டா buzzer உடைய மைனஸ் பண்ணிட்டீங்க. பாசிட்டிவ் கொண்டு போய் ஸ்டார்டர் உடைய ஏதாவது ஒரு பின்ல இன்புட் அதோட அவுட்புட் கொண்டு போய் பஸர் கொடுத்துறோம். இப்போ ஹீட் பண்ணா எக்ஸ்பெண்டேஷன் ஜிங்க் பிளேட் வந்து ஹீட் பண்ணும்போது எக்ஸ்பெண்டேஷன் விரிவடையும் தன்மை இருக்கும். விரிவடையும் இது காப்பர் பிளேட் ஜிங்க் பிளேட் இதெல்லாம் ஹீட் பண்ணினா அப்படியே வந்து கட் ஆயிடும். அந்த ஹீட் குறைஞ்சதுனால ஆட்டோமேட்டிக்கலி இல்லைன்னா பழைய நிலையில இருக்கும். நத்த மாதிரி நத்த போயிட்டே இருக்கும். தொட்டனால அப்படியே சொல்லிடுவாங்க. அதை மேல் ஊடப்படுத்துறது ஊட்டிட்டு தான் போகும். நத்த வெளியே வராது. அது மாதிரி ஹீட் பண்ணால் விரிவடையும். இல்லைன்னா பழைய நிலையில வந்துடும். எக்ஸ்பெண்டேஷன் இது நம்ம என்ன செய்யணும்னா இந்த பிரின்சிபல் வந்து என்ன பிரின்சிபல் யூஸ் பண்றோம் அப்படின்னா ஹீட் பண்ணும்போது விரிவடையக்கூடிய தன்மை இருக்கு. அதெல்லாம் இந்த பிரின்சிபல் நிறைய பேசி கேட்பாங்க. மொத்தம் நான் நிறைய சொல்லி கொடுத்தேன். 2 ப்ராஜெக்ட் பண்ணோம். சைக்கிள்ல சேட்டலைட் சொல்லி கொடுத்தேன். ஃபயர் அலார்ம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். அவுட் அடிச்சிட்டீங்க. இத சொல்லி ப்ராஜெக்ட் பண்ணுங்க. மேத்ஸ் பண்ணுங்க சொல்லி கொடுக்குறேன். கெமிஸ்ட்ரி பண்ணுங்க. பிசிக்ஸ் பண்ணுங்க. எல்லா சப்ஜெக்ட்ஸ் பண்ணுங்க. ஃபுல்லா பண்ணுங்க. மேத்ஸ் டேட்டா கலெக்ட் பண்ணுங்க. மேத்ஸ் ஃபாலோவிங் பண்ணுங்க. உங்களுக்கு டிஃபரண்ட் டைப் ஆஃப் த வெரைட்டிஸ் மாடல் பண்ணலாம். சரி ஆஃப்லைன் பாஸ் போதும்.